ஐபோன் யூஸ் பண்றவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரியவே தெரியாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம், ஃபுல்லா பாருங்க. பேசிக்கா நீங்க ஒரு ஐபோன் யூஸ் பண்றீங்க, அதோட டிஸ்பிளே எதனா டேமேஜ் ஆயிடுச்சு, அதை சேஞ்ச் பண்ணணும். ஆனா ஒரிஜினல் சேஞ்ச் பண்ணா காஸ்ட் அதிகமா இருக்கும், டூப்ளிகேட் சேஞ்ச் பண்ணா எரர் மெசேஜஸ் நிறையவே வரும். இந்த ரெண்டு ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் தர மாதிரி மார்க்கெட்ல ஒரு பக்கா குவாலிட்டி டிஸ்பிளே வந்திருக்கு. சேம் டைம் ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் இருக்கு. முக்கியமான விஷயம், இந்த டிஸ்பிளே சேஞ்ச் பண்றதுனால எந்த எரர் மெசேஜுமே உங்க போன்ஸ்ல வராது. ஐபோன் 12ல இருந்து 17 Pro Max வரைக்கும் இந்த மாடலுக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. சோ நீங்க உங்களோட ஐபோன் டிஸ்பிளேஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட ஐபோன் மாடல்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதோட ரேட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு டிஎம் பண்றோம். அட் சேம் டைம் ஐபோனையும் வாங்கிட்டு டிஸ்பிளேவையும் உடைச்சிட்டு அதை அஃபோர்டபுள் பிரைஸ்ல சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.